Dear students, this is Aruna and I hope you all are doing well. நம்ம வீடியோல பார்க்க போறது inverse trigonometry functions ஓட concept பார்க்க போறோம். Part 1 introduction x equal to sin theta. இப்போ இதுவே inverse இது வந்து ஒரு trigonometry function. தீட்டா angle வந்தாலே இது ஒரு trigonometry function. சரிங்களா? இப்போ இந்த inverse அப்படினா இந்த sin வந்து நம்ம சைடு போயிடும். This means sin inverse of x equal to theta. இப்போ எக்ஸாம்பிளுக்கு theta equal to 30 degree அப்படினா x equal to sin 30. Sin 30 or the value 1 by 2. Now x equal to 1 by 2. For sin inverse of x equal to theta, abdina, inga x or the value substitute panna porom. If x equal to 1 by 2, abdina, sin inverse of 1 by 2 equal to theta. In the angle 1 by 2 or sin or values 1 by 2 or come over, in the angle varo, abdina, pakna. 30 degree இருக்கும் போது 1 by 2. So, theta equal to 30 degree. இது மாறி. Actually, இப்போ, reciprocal அப்படினா, x equal to, x inverse equal to 1 by x நின் சொல்லும். இதுதான் inverse function. General, x inverse எப்படி எழுதுவோம்? 1 by x நின் write பண்ணுவோம். அது மாறி, sin inverse of x, 1 by sin x நின் write பண்ணக்குடாது. இது wrong ஆனம். இக்கங்களா, x inverse 1 by x நின் எழுதலாம். ஆனா, sin inverse of x, 1 by sin x நான் write பண்ணக்குடாது. Inverse, அப்படினா, இந்த sin inside போக்கும்து, sin inverse of x நின்தான் நீங்கள் சொல்லும். சரிங்களா, இப்பு exampleக்கு இன்னும் சொல்லுகிறேன். x equal to cos theta. Inverse, அப்படினா, cos inverse of x equal to theta. இப்பு x equal to cosecant theta. இப்பு inverse function நான் cosecant inverse of x equal to theta. இதுதான்பா inverse function. Theta அங்கது, trigonometry value, this mean, the degree, okay, இங்கலா, இது மறி இன்னும் வருப்பாருங்க, x equal to tan theta, inverse function நா, tan inverse of x equal to theta, இதலம் inverse trigonometry function, next, இது inverse trigonometry functions, எப்படியில்லாம் use ஆகுதனும் பார்க்கலாம், ஒரு graph இருக்கு, இது x axis, இது y axis, இதில வந்து ஒரு line, okay, இங்கலா, line நாவி general நாருக்கும், ஒரு point, this mean y equal to mx plus c, அவு நம்ம சொல்லும். c இங்கிருத்தாங்க constant, x, y இன்ன 2 axis இருக்கும். அந்த axis தான் m இங்கிருது slope, உங்கள் கலத்தி தெரியும். m நான் என்னனா slope. அதால் slope problems தான் பாக்கப் போரும். இப்பு general பத்தினா இது பாக்கதுக்கு எப்படியதுக்கு ஒரு right angle triangle இருக்கு. actually இதுதான் theta. இப்பு suppose இந்த lineல 2 points இருக்கும் இது second point, அப்படிங்கிருதால் B நடுத்துக்குனான் X2, Y2. இப்பு 2 point இருக்கு. இந்த 2 point மீட் பண்டுர் place. அப்படின் பாத்தீங்கினா, இந்த place. அதது, இந்த A இங்கிரு point, இந்த B இங்கிரு point, இப்படி மீட் பண்ணது. இல்லைங்களா? சோ, இது பக்கத்தைப் பிருக்கு, ஒரு right angle triangle இருக்கு. இதுதான் theta. So, இதில பத்திக்கினா, x2, y2ல, x2 எடுத்துக்கும் நீங்கள். அதுமார், இது y-axis. y-axis இங்க என்ன இருக்கு? y1 இருக்கு. So, x2, y1. அதாது, c ஓட point, x2, y1. அப்படிங்கிற pointல மீட் பண்ணது. இப்பு, இது பாத்திக்கினா, இது x-axis. So, இது del x. இந்த del x, distance. Actually, எப்படி ரைப் பண்ணலானா, x2 minus x1. del y equal to y2 minus y1. We know that formula. Slope வந்தட்டு m equal to slope m equal to y2 minus y1 divided by x2 minus x1. இது வந்து general slope போட formula. இப்ப அங்கு பாருங்க, y2 minus y1 இதுக்கு equal del y க்கு equal. So, இது del y divided by இது வந்தத்து x2 minus x1 del x இக்கு equal. இக்குங்களா. சரி, del, இது என்ன வெடுத்திம் ரைட் பண்ணுவோம். ஜென்றலா, இந்த angle, இந்த சையில் இந்த opposite divided by adjacent. கம்மின் சொல்லும். R, rise by run. இது வந்து எதுக்கு equal, எந்த angle இக்கு equal? opposite divided by adjacent, R, rise by run அன்னா, tan theta இக்கு equal. இப்பு, m equal to tan theta. நமக்கு inverse trigonometry function ஆகும் இந்த tan செய்து போச்சுனா tan inverse ஆகும் that is theta equal to இந்த tan செய்து போயிடும் என்ன வரும் tan inverse of m tan inverse of m equal to theta வரும்
ना अदर थीटा इक्वल टू टैन वर्स ऑफ एम एन राइट पनी इट इधर दम पा इन्वर्स ट्रिग्नोमेट्री फंक्शन कुड़ी और पिक्चर इधे बेस रख कुड़ी है पिक्चर अवच्छी और वही एक्सिस इधे एक्स एक्सिस इपे रख कुड़ी इंदर लाइन लेंगला इपे इन द गोबर डेर लेंगला सो इपे ये दिल ना एंगल फाइंड अप पना ना अब ये ना पनो वो इंगे पढ़ने इपे ये दिल ना एंगल एंगल इंगे रहते इधे एक्स एक्सिस अब इंगे इधे डेल एक्स இது y axis அப்படிங்கறதால del y ஜெனரலா இந்த ஆங்கிள் வந்து தீட்டா இதான் பா ஒரு பைசா குபத்துல இருந்து நம்ம அதே சேம் தி பிஃபோரா எக்ஸ்பிளைன் பண்ண இதே சேம் இல்ல இதுதான் உங்களுக்கு பைசா டவரா வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பாத்துருக்கு இப்ப எக்ஸாம்பிளுக்காக இது x axis y axis இந்த ஒரு இங்க ஒரு லைன் இருக்கு அந்த லைன் வந்து ஆங்கிள் வந்து தீட்டா இது del y இது del x இது மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு ஒரு எக்ஸாம்பிள்ஸ்க்கு ஒரு ஒரு பிக்சர் பார்க்கலாம் இப்ப இதுக்கு பிஃபோரா और पैसा टवर वच्ची जस्ट आंगल्स एप्पडी पाकरदन पातो इदी प्लेस्टेशन 2 मूवी थिएटर स्क्रीन उंगलुक्कु बुक्ले कुडुत्तिरुक्कांगा और मूवी थिएटर इरुक्कु और बॉय वंदुट्टु उक्कांदिट्टु पाकरारु அந்த ஸ்கிரீனோடது மட்டும் டால் பாத்தீங்கன்னா 7 மீட்டர் அப்படினு கொடுத்துட்டாங்க இந்த பாட்டம் வந்துட்டு 2 மீட்டர் அப்படிண்டாங்க இப்ப நாம என்ன பண்ணனும் இந்த பேஸ வந்துட்டு x னா சாய்ஸ் பண்ணிக்கிறேன் நம்ம ஃபைண்ட் அப் பண்றது வீவிங் ஆங்கிள் இதா நமக்கு ஆங்கிள் இந்த ஆங்கிள் தான் நம்ம ஃபைண்ட் பண்ணனும் ஓகேங்களா தீட்டா இது தான் நம்ம ஃபைண்ட் பண்ணனும் தி ஹோல் ஆங்கிள் என்ன அப்படினா ஏனா டோட்டல் ஸ்கிரீன்ல இருந்து தி பாட்டம் வரைக்கும் டோட்டலா பாத்தீங்கன்னா நான் ஜெனரலா ஆல்பான் எடுத்துக்கிறேன் இது வந்துட்டு பீட்டான்னு எடுத்துக்கிறேன் சரிங்களா இந்த ஆங்கிள்ஸ் இருந்தாதான் நம்ம என்ன என்ன ஃபைண்ட் பண்ண முடியும் அப்படினா எந்த அளவுக்கு வந்துட்டு வீவிங்ஸ் பார்க்கறாங்க அப்படினு நம்ம ஃபைண்ட் பண்ண முடியும் சோ இதுதான் ஆங்கிள் இப்ப வீவிங் ஆங்கிள்ங்கிறது இதுதான் ஓகேங்களா சோ அப்படினா தீட்டா நம்ம எப்படி ரைட் பண்ணலாம் இது டோட்டல் ஆல்பா இது பீட்டா அப்படினா டோட்டல் ஆல்பால இருந்து பீட்டாவை சப்ட்ராக்ஷன் பண்ணி வரதுதா ஆல்பா மைனஸ் பீட்டா இப்ப தீட்டா ஈக்குவல் டு ஆல்பா மைனஸ் பீட்டா உங்களுக்கு ஜெனரலா என்ன ஃபார்முலா தெரியும் tan தீட்டா ஈக்குவல் டு m னு தெரியும் அப்ப நான் தீட்டா ஈக்குவல் டு என்ன வரும் tan இன்வர்ஸ் ஆஃப் m ஓகேங்களா சரி இப்போ நமக்கு தீட்டா இருக்கு ஓகே இப்போ இது இந்த ஒரு ஆங்கிள் வந்து ஆல்பா ஓகேங்களா இந்த டோட்டல் என்னது ஆல்பா ஆப்போசிட் டிவைட் பை அட்ஜசன்ட் ரைஸ் by run இப்ப இந்த டோட்டல் எவ்வளவு 9 மீட்டர் நீங்க ஸ்லோப் ரைட் பண்ணுங்க tan alpha equal to opposite divided by adjacent or rise by run அப்படினா உங்களுக்கு என்ன வரும் tan alpha equal to என்னது 9 by x next tan beta find up பண்ணுங்க tan beta equal to இது ஆப்போசிட் இங்க 2 டிவைட் பை x இப்ப இதில இருந்து நீங்க ஆல்பா பீட்டா ஈஸியா நம்ம ஃபைண்ட் பண்ணிடலாம் ஆல்பா ஈக்குவல் டு tan இன்வர்ஸ் ஆஃப் 9 பை x அது மாதிரி இதில இருந்து பீட்டா ஈக்குவல் டு tan இன்வர்ஸ் ஆஃப் 2 பை x சோ இங்க சப்ஸ்டிட் பண்ணுங்க இப்ப வீவிங் ஆங்கிள் தீட்டா ஈக்குவல் டு நம்ம இதான வீவிங் ஆங்கிள்ஸ் இது ஒரு பாய் வந்துட்டு உட்கார்ந்துட்டு இந்த ஸ்கிரீனை பார்க்க கூடிய ஆங்கிள்ஸ் பாத்தீங்கன்னா இதுதான் வீவிங் ஆங்கிள் இத டோட்டல் ஆல்பா ஆல்பால இருந்து இந்த பீட்டாவை சப்ட்ராக்ஷன் பண்றோம் so this is a theta க்கு ஈக்குவல் ஆல்பா மைனஸ் பீட்டா க்கு ஈக்குவல் பட் தீட்டா ஈக்குவல் டு ஆல்பாவோட வேல்யூஸ் என்னப்பா tan இன்வர்ஸ் ஆஃப் 9 பை x மைனஸ் பீட்டாவோட வேல்யூ tan இன்வர்ஸ் ஆஃப் 2 பை x எப்படி எப்படிலாம் வந்துட்டு இன்வர்ஸ் ட்ரிகனோமெட்ரி ஃபங்க்ஷன்ஸ் நம்ம யூஸ் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் நெக்ஸ்ட் अदर எக்ஸாம்பிள் பாருங்க இப்போ வந்துட்டு ஒரு பிரிட்ஜ் இருக்கு இது வந்துட்டு டிரா பிரிட்ஜ் நம்ம ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ் க்ளோஸ் ஆயிருக்கும் ஏதோ ஷிப் பெரிய ஷிப் வருது அப்படின்னா என்ன ஆகும்னா இது மேல இடிச்சிரும் சோ அதனால இந்த பிரிட்ஜை ஓபன் பண்ணுவாங்க இது மாதிரி பெரிய பெரிய ஷிப் எல்லாம் வரப்போ இந்த பிரிட்ஜை ஓபன் பண்றாங்க இந்த ஷிப் இதை கிராஸ் பண்ணி வருது சோ இதை வச்சு நம்ம ஆங்கிள்ஸா ஃபைண்ட் பண்ணலாம் எப்படி அப்படின்னா அவங்க புக்ஸ்ல கொடுத்துருக்காங்க இல்லஸ்ட்ரேஷன் 3 ல இந்த லீஃப் ஆஃப் த பிரிட்ஜ் லீஃப்னா ரெண்டு சைடு ஓபன் ஆகுது இல்லைங்களா அந்த டோர் இந்த ஓபன் பண்ற பிரிட்ஜ் மட்டும் 40 மீட்டர் இந்த சைடு 40 மீட்டர்னா இதுவும் 40 மீட்டர் தான் ஏ ஷிப் ஆஃப் த 33 மீட்டர் வைட் நீட்ஸ் டு பாஸ் த்ரூ த பிரிட்ஜ் ஆக்சுவலி இப்ப இந்த பிரிட்ஜ் இங்க கிராஸ் ஆகுது இல்லைங்களா இது வந்துட்டு 33 மீட்டர்ன்றாங்க ஓகேங்களா இந்த சைடு வந்து 40 மீட்டர் இந்த ஷிப் கிராஸ் ஆகுது பாருங்க இது வந்து 33 மீட்டர்ன்றாங்க இப்போ இங்க பாருங்க நமக்கு ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் இருக்கு அப்ப இந்த ஆங்கிள் என்ன இதான் தீட்டா இது மாதிரி தான் ஆக்சுவலி ஒரு பிக்சரை காமிச்சிட்டு இதெல்லாம் எப்படி வந்துட்டு நம்ம ஆங்கிள்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கு இதுக்கான எக்ஸாம்பிள் இப்போ என்ன ஆகும் இந்த ரெண்டு சைடுல இருக்கக்கூடிய டோரும் ஓபன் ஆனோடனே இந்த ஷிப் வந்து ஓபன் கிராஸ் பண்ணி வந்துடும் நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா
இந்த இதை வச்சு டக்குன்னு க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த இப்போ இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி இருக்கு, ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளா இருக்குங்களா, இங்க பாருங்க. ஸோ இந்த ஆங்கிள் இதுதான் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளா இருக்கு. இப்போ நம்ம த்ரீ எக்ஸாம்பிள்ஸை வச்சு எப்படி எப்படிலாம் வந்துட்டு ஆங்கிள்ஸை ஃபைண்ட் அப் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்தோம் இந்த வீடியோவில். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாவ் எ கிரேட் டே.